வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மன ஆடியோஸ். நீங்கள் எல்லோரும் மன ஆடியோ டெஸ்ட் சேனலுக்கு வந்ததுக்காக உங்களை வரவேற்கிறேன். வாங்க, நாம் இந்த ஆம்பிளிஃபையரை ஆன் பண்ணியாச்சு. இந்த ஆம்பிளிஃபையரில் ஒரு சாங்கு போட்டு உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இதில் உள்ள ஆடியோ குவாலிட்டி பற்றி பார்க்கலாம். இப்போ ஆம்பிளிஃபையரை ஆன் பண்ணி பாஸ் பண்ணி வச்ச மானைக்கு இருக்குது. திரும்ப ப்ளே பண்ணலாம். எல்லாமே பாதி லெவலில் தான் இருக்குது. சப்பு ஒரு பாயிண்ட் தான். கண்ணாலே காதல் கவிதை சொன்னாலே எனக்காக கல்லூரி வந்து போகும் வானவில் நீதான் அழகே நின்றே என் பார்வை அங்கே
ரொம்ப அருமையாக இருக்கும். பேஸு புது பாட்டுக்குமே நல்லா இருக்கும். ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே பேஸ் கூட்ட முடியாது. பயங்கரமாக இருக்கும் பேஸ் ரிசல்ட்டு. அன்பு உள்ள பாசம் கொண்டு ரெண்டு பக்கம் தவிக்கிறே மானே. அண்ணனுக்கு பயந்த தம்பி அண்ணியாரு மனச நம்பி உன்னை இங்கு அழைத்து வந்தேன் நானே. தாய் தந்தை கோபம் அதில் வாழ்கின்ற பாசம் ஒரு தவறாகி போனாதடி. மெல்ல மெல்ல வாரோம் நல்ல வழி கூண்ட விட்டு ஒரு பறவை கோடு தாண்டி போச்சு. வழி கோணல் மானலாச்சு. தாலி கட்டி முடிந்ததுமே தாரம் என்று ஆச்சு. அடுத்து ஒரு பழைய சாங்கே போட்டு உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணுறேன். பொன்னெடுத்து வாரேன் வாரேன் உன் கழுத்தில் கூட்ட போறேன். என்னை எண்ணி தாரேன் தாரேன் உன்னை தொட்டு நானும் வாரேன். சொந்தம் இருக்கு சொர்க்கம் இருக்கு இன்பம் நமக்கு. பொன்னெடுத்து வாரேன் வாரேன் உன் கழுத்தில் தொட்டு வரும் பூங்காற்று சொல்லி தரும் தேன் பாட்டு. நித்தம் நித்தம் நான் கேட்டு கிட்ட வந்தே ஆசைப்பட்டு. கண்ணாடி போல் மீது என்னை தினம் பார்க்க உன்னா சுகம் கூடும் போது சொர்க்கம் அல்லவா. பொன்னெடுத்து வாரேன் வாரேன் உன் கழுத்தில் கூட்ட போறேன். சொந்தம் இருக்கு இன்பம் நமக்கு. எடுத்து வாரேன் வாரேன் உன் கழுத்தில் கூட்ட போறேன். அடுத்ததாக வந்து ஒரு புது பாட்டு போட்டு பேஸ் ரிசல்ட்டு காமிக்கிறேன். ஓரக்கண்ணில் பேசு ஒரு முறை பார்த்து ஓரக்கண்ணில் பேசு. நீ நெருங்கி வந்த காதல் வாசம் என் உசிறு மொத்தம் ஒன்ன பேசுவோம். ஒரு பாயிண்ட்லேயே வெளுத்து எடுக்கும். இவ்வளவுதான் வைக்க முடியுது. பேஸ் வந்து எகிறுது. இதே போதுமானது. அதுக்கு மேலே கூட்ட முடியாது. இவ்வளவுதான் வால்யூம் வைக்க முடியும். பேஸ் அதிகமாக இருக்கு.